ஹாய் கைஸ். ஒரு கிராமத்துல அங்க இருக்கிறவங்களோட ஒரு சில ஏஜ் வரும்போது அவங்களோட ஜெண்டர் சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த கிராமத்த பத்தி உங்களுக்கு தெரியுமா? இந்த கிராமம் பேரு லாஸ் சலினாஸ். இது ஒரு கடலோர கிராமம். ஸோ இந்த கிராமத்துல ஒரு மிஸ்ட்ரியானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராமத்துல இருக்க பெண்கள் 12 வயசு ஆகும்போது அவங்களோட ஜெண்டர் வந்து சேஞ்ச் ஆகுது. அதாவது ஃபீமேல்ல இருந்து மேலா சேஞ்ச் ஆகுறாங்க. அவங்களோட குணநலங்கள், அவங்களோட குரல்கள், ஸோ அவங்களோட நடவடிக்கைகள் எல்லாமே மேலா சேஞ்ச் ஆகுறாங்க. ஸோ இதுதான் இந்த கிராமத்தோட ஒரு மிஸ்ட்ரியா இருக்கு. இது ஒரு ஸ்மால் வில்லேஜ் தான். இந்த வில்லேஜோட இந்த மிஸ்ட்ரியை பத்தி விசாரிக்கும்போது இங்க ஒரு இன்விசிபிள் பவர் இருக்குன்னும், அது மட்டும் இல்லாம இந்த கிராமம் வந்து ஒரு சாபம் பெற்றது. அதனால தான் இந்த மாரி இங்க நடக்குது அப்படின்றத சொல்றாங்க அங்க இருக்க மக்கள். ஸோ இந்த ஒரு காரணத்தினாலே அங்க இருக்க மக்கள் ரொம்ப அப்செட்டா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண் குழந்தை பிறந்தா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ இவங்களோட வாழ்க்கையும் அப்படி மாறிருமோ அப்படின்றது. பல ரிசர்ச்சர்ஸ் வந்து இந்த கிராமத்துல ஏன் இப்படி நடக்குது அப்படின்றத ரிசர்ச் பண்ணியும் என்னன்றத கண்டுபிடிக்க முடியல. ஸோ அந்த கிராமத்துல இருக்க 90 பேர்ல ஒரு ஆள் அப்படின்ற விகிதத்துல இந்த நோய் அவங்கள பாதிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நோய்க்கு மருந்தும் கண்டுபிடிக்க முடியல பல ரிசர்ச்சர்ஸ்னால. ஸோ இதை என்ன சொல்றாங்கன்னா ஜெனட்டிக்கல் டிஸார்டர் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இது ஒரு மிஸ்ட்ரியாவே இருக்கு அந்த கிராமத்துல.